தற்போது கிடைத்துள்ள அண்மை செய்தியை பார்த்துக் கொண்டிருக்கிறோம். திருவாரூர் மாவட்டத்தில் நாளை பள்ளிகளுக்கு மட்டும் விடுமுறை அளிக்கப்பட்டுள்ளது. முக்கிய செய்திகளை பார்த்து வருகிறோம். தஞ்சாவூர் மாவட்டத்தில் நாளை பள்ளி மற்றும் கல்லூரிகளுக்கு விடுமுறையானது அறிவிக்கப்பட்டிருக்கிறது. ஸ்கூல் பிள்ளைகள், காலேஜ் பிள்ளைகள் இனிய வணக்கம். இந்த வீடியோ நம்ம என்ன பார்க்க போறோம், நீங்களே பார்த்துருப்பீங்க. திருவாரூருக்கு பள்ளிக்கு மட்டும் விடுமுறை, தஞ்சாவூருக்கு பள்ளி மற்றும் கல்லூரிகளுக்கு விடுமுறை. இப்போதைக்கு இந்த 2 மாவட்டத்தில் நம்ம வந்துக்கிட்டு நான் 7:30 மணி வீடியோ ஒன்று போடுவேன். இப்போ கிட்டத்தட்ட பல மாவட்டம் எந்தெந்த மாவட்டத்துக்குள்ள விடுமுறை வர வாய்ப்பு இருக்குன்னா சென்னை, செங்கல்பட்டு, காஞ்சிபுரம், டெல்டா மாவட்டம் பல மாவட்டத்துக்கு விடுமுறை வர வாய்ப்பு இருக்கு. நான் 7:30 மணி வீடியோவில் வந்து அப்டேட் பண்ணுறேன். பாய் பாய் பாய். கண்டிப்பாக லீவ் இருக்கு.